வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் நிச்சயம் இருக்கும். ஒரு இசிஜி ரிப்போர்ட்ல ஏற்ற இறக்கம் இருந்தாதான் நீங்க உயிரோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு இசிஜி ரிப்போர்ட்ல ஏற்ற இறக்கம் இருந்தாதான், இறைவன் எப்படி வச்சிருக்கான் பாருங்க உடம்ப, எப்படி அலைன் பண்ணிருக்கான் பாருங்க உடம்ப. டேய், உன் உடம்புக்குள்ளே ஏற்ற இறக்கம் இருக்குடா, அதனாலதான் நீ உயிர் வாழ்ந்துட்டு இருக்க. வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் காண்பவன் மட்டும்தான் வாழ்க்கையில் ஏற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். மறந்துடாதீங்க. தைரியமா பேஸ் பண்ணுங்க ப்ராப்ளத்தை. உலகம் 1000 சொல்லும் விமர்சனங்களை தூக்கி உங்கள் வீட்டு குப்பை தொட்டியில் போடுங்கள். நம்பிக்கையை எடுத்து உங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி நடையை நோக்கி, உங்கள் இலக்கை நோக்கி நடந்து போயிட்டே இருங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.